Information. Information is wealth. அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு தகவலில் இன்று நாம் காண இருப்பது ரயில் பயணிகள் தங்களது ரிசர்வ்டு டிக்கெட்டின் PNR ஸ்டேட்டஸை வாட்ஸ்அப் மூலம் எளிதாக தெரிந்து கொள்வது எப்படி. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பர் 9881193322 அப்படிங்கிறத கான்டாக்டில் சேவ் பண்ணிவிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பில் உள்ளே போயிட்டு உங்களோட 10 டிஜிட் PNR நம்பர் சேவ் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட்டு என்டர் பண்ணிங்கன்னா அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் அந்த PNR ஸ்டேட்டஸோட வெயிட்டிங் லிஸ்ட் ஆர் கன்ஃபார்ம்டுங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். IRCTC வெப்சைட்டில் போனீங்கன்னா டேக்ஸ் 1 or 2 minutes கேப்சா கோட்லாம் கேட்கும். வாட்ஸ்அப்பில் நெக்ஸ்ட்டு 2-3 செகண்ட்ஸில் உங்களால் ஸ்டேட்டஸை தெரிந்து கொள்ளலாம். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் புதிய தகவலுடன் இணைவோம். நன்றி, வணக்கம்.